friends, today's special stir fry leeks with oyster sauce. நம்ம வந்து பெரிய வெங்காயத்தாள், அதாவது அது வச்சு பரட்ட போகிறோம். பெரிய வெங்காயத்தாள் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ ஒரு சட்டி எடுத்துக்கங்க. அதில் தேவையான அளவு தாளிக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 3 பூண்டு போட்டுங்க. 3 பூண்டு நல்லா கொந்திருக்கணும். பூண்டு வந்து சாப் பண்ணியிருக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் தாளிப்போம். ஸோ நீங்கள் தாளிக்கிறப்ப என்ன ஆகும்னாக்கா, அந்த பூண்டு வந்து நிறம் மாதிரி நல்லா வாசமாகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம கிண்டி விடுவோம். லீக்ஸ் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப நல்ல பெனிஃபிட் இது வந்து. ஸோ இப்போ என்ன செய்வோம், அந்த பூண்டு வந்து நல்லா நிறம் மாறின பிற்பாடு நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருவோம். நம்ம சமைச்ச பிற்பாடு கடைசியாக சர்வ் பண்ணுறப்ப அது மேலே தூவி விடுவோம். இப்போ நம்ம லீக்ஸ் வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, ஸோ ஸ்லைஸாக அதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இது போட்டு நல்லா கிண்டணும். ஒரு 5 to 10 minutes நம்ம குக் பண்ணுவோம். வெஜிடபிள் கொஞ்சம் நேரம் மாறட்டும். லைட் சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயிஸ்டர் சாஸ் 1 டேபிள் ஸ்பூன். உப்பு தேவையான அளவு. நீங்கள் தேவைப்பட்டாக்கா சில்லிஸ் ப்ராஸோ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அது கொஞ்சம் நேரம் குக் பண்ணுவோம். நல்லா வதங்கினோன்னே நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும். லீக்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஸோ லோ ப்ரெஷருக்கு, இனிப்பு நீருக்கு, ப்ளட் வந்து பாடி கிளென்சிங் பண்ணுறதுக்கு, ப்ரெக்னென்சி லேடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான பொருட்கள். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம் நடுவில். தேவைப்பட்டால் லேசாக எண்ணெய் ஊற்றி விடுங்க அந்த இடத்துல. ஸோ முட்டை வந்து ஆஃப் குக் பண்ண பிற்பாடு நம்ம அந்த வெஜிடபிளோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த முட்டையை வந்து கவர் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விடுவோம். அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி எடுத்து மேலே நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்த அந்த கார்லிக் மேலே தூவி விட்டுக்குவோம். ஸோ நம்மளுடைய லீக்ஸ் வித் சோயா சாஸ் ஆயிஸ்டர் சாஸ் இஸ் ரெடி. ஸோ இது ஒயிட் ரைஸில் சாப்பிட்டாக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான வெரி குயிக்காக சமைக்க வேண்டிய பொருட்கள். ஓகே, thanks for watching. God bless you all. Love you all. Take care. Bye.